வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள மேம்பாலத்தில் வந்து கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதுகுறித்த முழு விவரங்களை நம்ம செய்தியாளர் ஸ்ரீராம் வழங்க கேட்கலாம். ஸ்ரீராம், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி ரங்காபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மாதையன். இவருடைய இண்டிகா காரில் வேலூரிலிருந்து சென்னைக்கு செல்வதற்காக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையை பயணித்திருக்கிறார். அப்பொழுது வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அந்த தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென வாகனத்தில் புகை வந்திருக்கிறது. அந்த வாகனத்தில் புகை வந்திருக்கும் காரணமாக சுதாரித்துக் கொண்டு வாகனத்திலிருந்து இறங்கி இருக்கிறார். இறங்கியதை அடுத்து காரில் தீ முழுவதுமாக பரவியதை தொடர்ந்து அங்கிருந்து அவர் உயிர் தப்பியிருந்தாலும் கார் முழுவதுமாக தீக்கரையானது. இதனை அடுத்து சத்துவாச்சாரி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள்ளாகவே அந்த தீயானது முழுமையாக கருகி இருக்கிறது. இது குறித்து சத்துவாச்சாரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காலையில் அந்த வாகனத்தை இயக்கி சென்னைக்கு நோக்கி பயணம் செய்திருந்த அந்த மாதையனுடைய கார் குறித்து அந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. அந்த பேட்டரி எதனா காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என குறித்து சத்துவாச்சாரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே இந்த சம்பவம் நடைபெற்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போக்குவரத்தில் ஏற்பட்டிருந்தாலும் மாற்றம் செய்யப்பட்டு அந்த 1 மணி நேரத்துக்கு பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. அந்த மாதையனுடைய இண்டிகா கார் முழுமையாக எரிந்து தீக்கரையானது.